பேக் டு இனி ஒரு புது வீடியோ. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் யோசிக்காத ஒரு கண்டென்ட் அப்படி சொல்லலாம். நாங்கள் இன்னைக்கு இது பண்ணுவோம்னு சொல்லி யோசிக்கவே இல்லை. நேற்று எங்கள் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கிறப்போ ப்ரோ நீங்கள் வந்துட்டு ஏன் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்து ஒரு கண்டென்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் 24 மணி நேரம் ஒரு 2 பேர் ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காருங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் 2 பேர் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்கார்றது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தால் கூட வந்து நாங்கள் யோசிச்சிருப்போம் ஏறி உட்கார்றதுக்கு. ரொம்ப குட்டியாக இருக்கிறனால யாராவது ஒரு ஆள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார முடியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் தான் இன்னைக்கு நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இந்த கண்டென்ட்டை யாராவது ஒரு ஆள் தான் உட்காந்து பண்ண முடியும். அந்த ஒரு ஆள் யார் அப்படிங்கிறது பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா பேர் எழுதி குளிக்க போட்டு யாரோட பேர் வருதோ அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள போறாங்க. மேபி நானாவும் இருக்கலாம், இல்லை பமியாவும் இருக்கலாம். 2 பேர்த்துல யாரோ ஒருத்தங்க தான். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர்த்துல யாரோ ஒருத்தங்க இன்னைக்கு வேற லெவலில் அனுபவிக்க போறோம்னு சொல்லலாம். பயங்கரமான ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்போ பண்ணுவாயா டக்குன்னு வந்துட்டு பேர் எழுதுங்க. காயின் போட்டுடலாமா? காயின் வேணாம், பேர் எழுதிடலாம். தலைங்க வால்னி அப்படிங்கறியா? அப்படியே சரி, ஓகே. எப்பவுமே நம்ம காயின் தானே சரி போடுவோம். ஓகே போடு. தலை யாரு? தலை நீ. வால்னி. தலை வரக்கூடாது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பம்மி பண்ண அந்த காரியத்தினால ஏற்றுக்கவே முடியல. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தடவை டாஸ் போடுறப்போவும் பூ வந்துகிட்டே இருக்கு. பூ வந்துச்சு அப்படின்னா நான் தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் உட்காரணும். அது வந்துட்டு ஏற்றுக்கவே முடியாது. அதனால நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த பேப்பரில் வந்துட்டு எங்கள் 2 பேர்த்தோட பேர் எழுத போகிறேன். யாரோட பேர் வருதோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் உட்காரணும். ஓகே, யார் அந்த லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஓகே, 2 பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா என் கையில் இருக்கு. நானே வந்துட்டு நல்லா குலுக்கி தூக்கி போட்டு நீ எடு ஒரு பேப்பரை. என்கிட்ட வந்ததே எடுக்கிறேன். ஓகே, பிரிப்போமா? Are you ready? Pami, are you ready to get into that fridge? போ ஓடு. Come on. ஃப்ரிட்ஜ் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணனும். உன் பொருள் எல்லாம் தூக்கிட்டு ஓடு அதுக்குள்ள. பொருள் இந்த ஃப்ரிட்ஜ் பத்துமாடா? எனக்கு தெரியலடா. நம்ம புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு அதுக்கு அப்புறம் உட்காரலாமா? எல்லாத்தையும் எடுத்து வெளியே வை. ஏறி உள்ள உட்கார். பத்துமா இது? எனக்கு தெரியல, ஆனா நீ உள்ள உட்காரணும். அதான் சேலஞ்ச். சரி, give me 5 minutes time. பமி வந்துட்டு போய் உள்ள ஏறி உட்கார்ந்துட்டா அப்படின்னா ஃபுல்லாவே உள்ளதான். நான் கொடுக்கறது மட்டும்தான் பமி சாப்பிடணும். நான் கொடுக்கறது மட்டும்தான் பமி குடிக்கணும். நான் என்ன வேணா எங்க சாப்பிட்டு வெளியே உட்காந்துட்டு வெளியே இருக்கிற ஆள் என்ன வேணா சாப்பிடலாம். உள்ள இருக்கிற ஆள் வெளியே இருக்கிற ஆள் கொடுக்கறது மட்டும்தான் சாப்பிடணும். ஓகேவா? இதுதான் சேலஞ்சு. நான் எங்க வேணா இன்னைக்கு வெளியே போவேன், என்ன வேணா பண்ணுவேன். பம்மியால அதுக்கு எதுவுமே கேட்க முடியாது. நான் கேமரா வச்சு தான் போவேன் முன்னாடி. ஓகேவா? நான் கொடுக்கறதா இன்னைக்கு பம்மிக்கு சாப்பாடு. ஸோ நம்ம தலையோட புது வீட்டை பார்த்தீங்க அப்போ எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு, இழுத்துட்டு வந்து இங்கே வச்சாச்சு. இந்த வீட்டுக்குள்ளே தான் பம்மி தலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு 3/4 நாளைக்கு குடியேற போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் உங்கள் வீட்டை கொஞ்சம் சுற்றி காட்டுறீங்களா? ஒன்றும் ஆகாமல் இருந்தால் சரி, உள்ள உட்காந்து வெடிச்சிடுமோ? ஃபுல்லாக ப்ளக் பாயிண்ட்லாம் கழட்டி போட்டிருக்குல்ல? கழட்டி போட்டிருக்கு. நான் ரொம்ப குட்டி ஃப்ரிட்ஜ் தான். இதுதான் ஃப்ரிட்ஜு. எப்படி வேற லெவலில் இருக்குல்ல? உள்ள பாருங்க, உள்ள என்னெல்லாம் இருக்கு பாருங்க. எப்பவுமே குளுன்னு இருக்கலாம். உள்ள வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கு. தண்ணி அப்பப்போ மழை வேற வரும். உலகத்திலேயே மழை வராது, ஆனா வந்துட்டு இதுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்பப்போ மழை வரும். அதனால ஜாலியா உட்கார போறீங்க. இந்த மாதிரி உள்ள இறங்கி இப்படி உட்காந்துட்டா அப்படின்னா அப்படி ஜாலியா உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி உட்காந்துக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள. தலையில தண்ணி இறங்கிட்டு இருக்கு. ஷவர் பாத் எடுக்கா தொப்பி போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் தலையில போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எப்படியோ ஒண்ணு. ஆனா நீ ஹாப்பியா உட்கார போற பமி. ஆமா, ஒரு 2 நிமிஷம் நான் உட்காந்து பாத்துக்கிறேனே. வேண்டாமே, எங்க அந்த துணி உள்ள தண்ணி இருக்கு போல. அப்படியே ஏறி உட்காரு தலை. தண்ணி எல்லாம் நமக்கு டஸ்ட் மாதிரி. கொஞ்சம் பெரிய ஃப்ரிட்ஜாவே வாங்கியிருக்கலாம் நம்ம அப்பவே. மேலே பார்த்தீங்கன்னா ஆவின் பால் இருக்கு. பசிச்சா பாமி அப்படி எடுத்து குடிச்சுக்குவா. நான் இப்போவே சொல்லிட்டேன், உள்ளே ஏறி நீ உட்காந்துட்ட அப்படின்னா உட்காந்து தான் இதுக்குள்ளேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கீழே இறங்கி மேலே இறங்கி உட்காந்துக்கலாமே தவிர வெளியே வரக்கூடாது. ஓகேவா? உன்னால் முடியல, நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறப்போ நீ வெளியே வந்துக்கலாம். இதெல்லாம் வேண்டாம். நீ மூணுங்கலாம் அவசியம் இல்லை. நான் உட்காந்துருப்பேன். மூணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. இப்படி உட்கார்ந்தா மட்டும் போதும். யாராவது நம்ம வீட்டுக்கு இப்போ வராங்க அப்படின்னா இங்கே சோஃபாவில் உட்காருவாங்க, நீங்கள் உட்காந்து அப்படியே பேசிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உனக்காக நான் கொடுக்குறேன். ஸ்டூல் ஏதாவது போட்டு தரணுமா உள்ள? ஒன்றும் வேண்டாம். ஸ்டூல் வேணா போட்டு தரேன். பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தால் ஜாலியாக உட்காந்துருக்கலாம் தான். நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், வாங்கி 2 பண்ணுறோம்.
ஹாயா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா தண்ணுடா உள்ள. சரி ஏதாவது சாப்பிடுவோம். எனக்கு இருக்குங்க மில்க் மேட் இருக்கு. போனா வந்துட்டு இதெல்லாம் தூக்கிடணும், நம்ம இப்போவே தூக்கிடணும். அப்புறம் வேற ஏதாவது இங்க சாப்பிடுறதுக்கு இருக்கா? நிக்கியோட ஃபுட் இருக்கு. நிக்கியோட ஃபுட் எடுத்து சாப்பிடுவோ. ஹெர்ஷீஸ் இருக்கு. பமிக்கு சாப்பிடுறதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஃபுல்லா மில்க் மேட் இருக்கு, அதுக்கப்புறமா பட்டர் இருக்கு, டேபிள் பட்டர் இருக்கு, அது சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹெர்ஷீஸ் சிரப் இருக்கு, சாக்லேட் சிரப்பு. தாகம் எடுத்து அப்படின்னா பியர் இருக்கு குடிக்கிறதுக்கு. எனக்கு வேண்டாம். நான் ஆல்கஹால் பியர் தான். உனக்கு ஏதாவது காரமா சாப்பிடணும்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா சில்லி சாஸ் இருக்கு. கொஞ்சம் புளிப்பா சாப்பிடணும்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா புளிப்பு இல்லை, இதுவும் காரம் தான். இது ரெட் சில்லி சாஸ் சாஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஸ்டாமினா குறையுது அப்படிங்கிறப்போ இதை தூக்கி அப்படியே வாயில போட்டுக்கோ, ஸ்டாமினா பயங்கரமா பூஸ்ட் ஆகும். அதுக்கப்புறமா இன்சுலின் இருக்கு. ஏதாவது சுகர் ஏதாவது கம்மியான மாதிரி இருந்துச்சு அப்படின்னு எடுத்து அப்படியே குடிச்சுக்கோ, சரியா? இன்சுலின் எதுக்குன்னு சொல்லல, அப்புறம் நம்மளுக்கு டயபெட்டிக்ஸ் இல்ல அப்படின்னா வந்துட்டு இங்க இன்சுலின் குத்துறதுக்காக சிரஞ்சும் இருக்கு, எடுத்து வாயிலே குத்திக்கோ, ஓகேவா? அது அப்பாவோடது, அப்பா வரும்போது குத்துறதுக்கு இன்சுலின். ஸோ அதே மாதிரி வந்துட்டு உள்ள உட்காந்து முடியெல்லாம் நினைஞ்ச ஒரு மாதிரி ஆச்சு அப்படின்னா போன் அண்ட் ஜாயிண்ட் இல்ல உள்ள உட்காந்து உனக்கு ஜாயிண்ட் பெயின் வந்துச்சு அப்படின்னா அந்த போன் அண்ட் ஜாயிண்ட் சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா? நாய் பூனை எல்லாம் சாப்பிட்றது அது வந்துட்டு உள்ள இருக்கு. இதுதான் ஹேருக்கு இல்ல சப்ளிமெண்டா விட்டமின். உனக்கு ஏதாவது விட்டமின்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா இதையும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, பசிச்சா விஸ்காஸ் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. உள்ள வந்துட்டு சிக்கன்லாம் இருக்கு, பசிச்சுன்னா அதையும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா? ஆனா நீ இது மட்டும் தான் எடுத்து சாப்பிடணுமே தவிர அங்க இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் தொடக்கூடாது, சரியா? ஐஸ்கிரீம் இருக்கு, அதனால அந்த ஐஸ்கிரீம் இப்ப முடியுமே. சரி இப்போ நான் நிம்மதியா உட்கார்ந்துக்கிறேன். இந்த ஐஸ்கிரீம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப நான் சாப்பிட போறேன். பமி வந்து அப்படியே என்ன பாத்துக்கிட்டு ரெசிபி பண்றதுக்கு நான் வாங்கி வச்சேன். ரெசிபி இருக்கட்டும், இப்போதைக்கு உள்ள சர்வே ஆகாது இந்த ஐஸ்கிரீம். இப்போ நான் சாப்பிட போறேன், பமியை காட்டிட்டே சாப்பிட போறேன். நல்லா இருக்குல்ல? உனக்கு தான் பிடிக்காது, இது மண்ணு மாதிரி இருக்கும் பியனி. சரி சாப்பிடு. எனக்கு ஒரு நாள் வரும் அன்னைக்கு நான் பெரிய ஃப்ரிட்ஜுக்குள்ள எனக்கு எல்லா நாளும் வரும். ஆயிக்கோட்டை காலையில எல்லாரும் நம்ம போவோம். இந்த ஐஸ்கிரீம் இப்போ சாப்பிடக்கூடாது, கிளைமேட் சரியில்லை. பரவாயில்ல, உனக்கு தான் கிளைமேட் சரியில்லை. நீ தான் குளு ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்துட்டு இருக்க. குளு ஃப்ரிட்ஜ். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்னா ஐஸ்கிரீம் நான் குளு கூல் சாப்பிட போறேன், நீ குளு ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்கார போற. ஓகே, அத எடுத்து அதுக்குள்ள வெய் மெல்ட் ஆயிடும். நான் சாப்பிட போறேன்டி இப்போ உட்கார்ந்து. ஏடுறாத ஃப்ரிட்ஜ்ல நம்ம இப்ப சாப்பிடுறோம். நீ அத அங்க வச்சிட்டு போற. உள்ள போய் வச்சிட்டு வரேன். தண்ணி லீக் ஆகுது பேக்ல, அத அங்கேயே வெச்சிரலாம். துணி எடுத்துட்டு வர இருங்க. ஃப்ராட் பையன் நான் பாத்துட்டேன். ஏன்டா டேய் நான் நோக்கு என்ன கை மட்டும் இங்க தெரியுது. டேய் வா எனக்கு குடுறா. இட்ஸ் நாட் நைஸ் ஃபார் மீ. சரி பரவாயில்லை குடு. டேய் முதல்ல ஒரு துணி எடுத்து குடுறா, அதுக்கப்புறம் அந்த டப்பா ஃபுல்லாவே நீ சாப்பிடு. தண்ணி ஃபுல்லா ஒழுகுது. ஐஸ்கிரீமே பார்க்காத மாதிரி சாப்பிடுறான் பாரு. டேய் சிக்கன் ஸ்மெல் எல்லாம் வந்துச்சுடா. ஸ்டார்டிங்ல நல்லா இருந்துச்சு, இப்போ சிக்கன் ஸ்மெல் எல்லாம் வருது. இதெல்லாம் நீ கொடுத்து வச்சிருக்கணும் பாமி, சிக்கன் ஸ்மெல்லுக்கெல்லாம். என்ன குக் பண்ண சிக்கன் கூட நல்லா இருக்கும், ரா சிக்கன் சிக்கன் ஸ்மெல் வருது. வேணுமா ஐஸ்கிரீம்? வேணுமா ஐஸ்கிரீம்? வேணுமா? அந்த வீடியோ முடிச்சிட்டு நான் வெளிய போய் பார் வாங்கிட்டு பாருக்கு போறியா? வீடியோ முடிச்சிட்டு சோக்கோ பார். சோ டிஸ்கஸ்டிங் ஃபெலோ. இந்த மில்க் மேட்ல நிறைய ரெசிபீஸ் போட்டுருக்கு, எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆனா உனக்கு இது ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்துட்டா நான் தர மாட்டேன்டா. ஸோ நம்ம அக்கா பார்த்தீங்க அப்படின்னா உள்ள உட்கார ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 1.25 மணி நேரம் ஆயிடுச்சு, ஓகேவா? 1.25 மணி நேரமா உள்ள உட்காந்துட்டு இருக்கா. எனக்கும் பாவமாக தான் இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் வேற என்ன பண்றது, உள்ள உட்காந்து ஆகணும், வேற வழியே கிடையாது. நீ ஹாப்பியாக தானே இருக்க? ஃபோன்லாம் நோண்டிக்கிட்டு வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு ஜாலியாக
சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கா. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லாம் பார்த்துக்கிட்டு உள்ள செம்ம ஜாலியாக ஃபன்னாக உட்காந்துட்டு இருக்கா. ஸோ இப்போ எனக்கு அடுத்த ஒரு வேலை இருக்குது. என்ன அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒரு டிவி ஒன்று வந்திருந்தது. ஸோ அந்த டிவியை நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டிவி பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டர்ன் போகுது. நிறைய பேர் என்ன தெரியுமா நினச்சிட்டு இருப்பாங்க, நமக்கு வர எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ரிவ்யூக்காக வந்தது. திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன் போகுது. பிக்கப் பர்சன் ஆன் த வேல இருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி சில ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன் போயிடும். ஓகேவா? இந்த டிவியோட வீடியோ வந்துட்டு லாஸ்ட்டாக முந்தானேத்தோ வந்துட்டு சைபர் தமிழா சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். போய் பார்க்காதவங்க தாராளமாக போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதை நான் போய் இப்போது அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இந்த கேமரா இங்கே தான் இருக்கும். நம்ம அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது கேமராவில் அப்படியே ரெக்கார்ட் ஆகும். ஏன்னா நம்ப முடியாது அவளை. எப்போ வேணால் எஞ்சி வெளியே வந்து சோஃபாவில் ஏறி உட்காந்துக்குவா. அதனால நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஐம் நாட் a cheating person. I know you are a cheating person. உட்கார் உள்ள. லடி இடியட். 2 பீஸ் எடுத்து சாப்பிடுதல மேலேருந்து. காசா பணமா? ஆமா. ஃப்ரீயா கிடைக்குது உள்ள. ஏன் இப்ப பக்கத்துல வச்சிட்டு போற நீ? சிக்கன் மட்டன் எல்லாமே உள்ள இருக்குல்ல. பிஸ் எல்லாம் தான் உள்ள உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கவே முடியாது. அது வேறே. தல அப்படியே ஜாலியா இருக்கீங்க. ஐஸ்கிரீம் ஏதாவது வேணுமா? வேண்டாம். சாக்லேட் ஏதாவது வேணுமா? வேண்டாம். அப்ப நான் சாப்பிட போறேன் சாக்லேட். நீயும் சாப்பிட கூடாது, நானும் சாப்பிட மாட்டேன். கொஞ்சூண்டு சாக்லேட் சாப்பிடுவோமா? நீ எல்லாம் ஏன்டா ஓபன் பண்ற? ஐஸ்கிரீம் பாதி சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுட்டேன். அது கெட்டு போயிடும். அது கேலக்ஸி, டைரி மில்க் இல்ல. பாட்டு மாதிரி பாடாது. க்ளோஸ் யுவர் கேலக்ஸி. காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற நீ? நான் இப்படி கொண்டு வருவேன். ஓகேவா? நீ தொட்டனா நான் உனக்கு தரேன். ஓகே அப்படி ஒரு மானகட்ட சாக்லேட் எனக்கு தேவையில்லை. நான் தானடா அது வாங்கினேன். நீ கேலக்ஸி வேண்டாம் பண்ணிட்டு நீ டைரி மில்க் வாங்கினப்போ தேவையில்லை. கேலக்ஸி வாங்கினேன். கொண்டுடா. 1 2 இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் தான் இருக்கு. 3 வேண்டாம். அப்போ வேண்டாம்ல. பரவாயில்ல சாப்பிட்டுக்கோ. எனக்கு வேண்டாம். இல்லை பரவாயில்ல சாப்பிட்டுக்கோ. இல்லை பரவாயில்ல. என்ன பரவாயில்ல. அப்புறம் வாயில மட்டும் பிடிச்சிட்டீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்து சாக்லேட் சாப்பிடக்கூடாதுடி. ஏன்? பூதான் வரும். வயிற்ற கலக்கி விட்டுரும். அதுதான் என்னோட ஷெல்ஃபு. என்னோட ஃபோனு எல்லாம் இங்கே தான் இருக்கு. செல்ஃப் இல்லை, ஜாலியான வாழ்க்கை. வாட்டர் பாட்டில் எடுத்துங்க. ராஜ் நான் கொடுத்தது உனக்கு தண்ணி சாக்லேட் எல்லாமே. ஃபோன் ரொம்ப கெஞ்சி அழுது கேட்டனால ஃபோன் வந்துச்சு. அதுக்குள்ளே போய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். நீ உள்ளதான் உட்காரணும் சொல்லிட்டேன். நடுவா அந்த ஃப்ரிட்ஜை வச்சுட்டு உட்காரு. யார் இப்போ என்ன கேட்க போறாங்க? யாராவது ஏதாவது கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கா சொல்லு. என்ன ரைட்ஸ் இருக்கு? இது நான் போய் பார்த்துட்டு வரேன் யாருன்னு. அந்த பர்சன் யாருன்னு பார்ப்போமா? ஓகே, எங்கள் 2 பேர்த்தோட ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆன் த வேல இருக்கான். வரட்டும். பமி இந்த கோலத்தில் பார்த்தா என்ன யோசிப்பான்? சிரிப்பான். பாப்போமா? திட்டவனா சிரிப்பானு சொல்லி பார்ப்போமா? பார்ப்போம். சீக்கிரம் பரவாயில்லவா? எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டா இப்படி. சரி ஓகே, அப்படியே நல்லா இரு நீ. சரியா? அதுக்குள்ளே நல்லா இருக்கு. ஜில்லுன்னு இருக்குல்ல? சரி ஓகே. சிக்கன் வேணுமா? ஐயா எனக்கு வேண்டாம். ஃப்ரை பண்ணி தரேன். ஃப்ரை பண்ணது கூட ஓகே. ரா சிக்கன் சமைக்காம வெறும் ஃப்ரை மசாலா மட்டும் போட்டு கொடுக்குறேன். வேண்டாம். பேசணுமா? லஞ்ச் டைம் ஆக போகுது.
சாப்பாடு ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு நம்ம லஞ்சு அக்கா செய்யலை, அதனால வந்துட்டு பக்கத்தில் ஒருத்தங்க விற்கிறாங்க வீட்டு சாப்பாடு, தரமான வீட்டு சாப்பாடு. அந்த வீட்டு சாப்பாட்டை போய் வாங்கிட்டு வர போகிறோம். போய் வாங்கிட்டு வந்துடுறேன். எப்படியே உட்காரு சரியா, ஃப்ராடத்தனம் பண்ணக்கூடாது. இந்த ஸ்பை கேமரா வச்சு தான் முன்னாடி நான் 2 hours later. ஸோ நம்மளோட தலை பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே உட்கார ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 9 மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லி நினைக்கிறேன். உங்கள் ஃபீல் எப்படி தலை இருக்கு? 9 ஹார்ஸா? உள்ள அவ்வளோ சில்னஸ் இல்லை, கால் சரியான வலி, உட்காந்து ஓகே. அடுத்ததா பத்தல இல்ல. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டீ வச்சா வந்துட்டு பம்மி வச்சு கொடுத்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டீ நான்லாம் வச்சா நல்லா இருக்காது. அதனால இப்போ என்ன நம்ம பண்ண போகிறோம், அடுத்த கிளிப் என்ன அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு நீங்கள் வச்சு பம்மி வந்துட்டு டீ வைக்க போகிறோம். கூட நீ வைக்க மாட்டியா? நீ வச்சதான் பம்மி குடிக்கிற மாதிரி இருக்கும் டீ. வச்சு குடிச்சா எனக்கு கேவலமா இருந்தாலும் பரவாயில்ல. டீ அதெல்லாம் செட் ஆகும். ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து பயங்கர நாத்தம் வருது. எல்லாம் மிக்ஸ்அப் ஆகி பார்த்தீங்கன்னா வெளியே பயங்கர ஒரு ஸ்மெல் வருது. வெளியே ஸ்மெல் அப்போ உள்ள எனக்கு எப்படி இருக்கும்? ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நீ. ஆமா, ஹாப்பி ஃபெலோ. ஹாப்பி ஒன்றும் இல்லை, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே அடிச்சுக்கிறாங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ் தான். கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருந்துச்சுடா, ஒரு 2 hours. அதுக்கப்புறம் கால் வலிக்குது. இங்க ஸ்பேஸ் பத்தல. இங்க வேற இந்த பின்னாடி இந்த இது இருக்கா, சாஞ்சு உட்கார முடியல. கால் வலிக்குதா உனக்கு? ஆமா, உட்காந்தாகணும், வேற வழியே இல்லையே. நான் ஒன்றும் சூஸ் பண்ணல. இல்லை நீயா தான் எடுத்துக்கிட்ட அந்த பேப்பரை. அடுத்தது பார்ட் 2 நம்ம பண்ணுவோம். அதுல நீ தான் உட்காரணும். நான்லாம் இந்த மாதிரிலாம் வெளியே உட்கார மாட்டேன். உள்ள அப்படியே மடக்கிட்டு உள்ள உட்காந்துருவேன். இதுல மடக்கறதுல இடமே இல்லை. ஃப்ரிட்ஜ் உடஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அண்ணாலாம் உள்ள மடக்கிட்டு உட்காந்துருவேன். மடக்கிட்டு ஓகே ஓகே. போய் டீ வச்சு எடுத்துட்டு வா. நான் டீ வைக்கிறதுக்கு எல்லா சாமான்களும் எடுத்துட்டு வரேன். சாமான்கள் மாமி வந்துட்டு இங்கே உட்காந்துட்டு ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி உட்காந்துட்டு டீ வச்சு நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்க போகிறோம். ஓகே. ஓகே, வெற்றிகரமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த சங்கி மங்கின்னு வைக்க டீ வச்சு கொடுக்க போகிறோம். ஸ்டெப் மேலே ஏறி உட்காந்துட்டேன். தெரியுது. சங்கி மங்கி இதோட கனெக்ஷன் கொடுக்கும். பால் எல்லாம் வேண்டாமா? தலைக்கு மேலே தான் இருக்கு பால். அதெல்லாம் கெட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். காலில இருந்து அங்கதான் இருக்கு. ஃப்ரீசர்ல ஐஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம குத்த போகிறோம். ஆனால் இது தாங்குமான்னு தெரியல. இண்டக்ஷனோட பவர் வந்துட்டு தாங்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. முதல்ல இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. கரண்ட் இருக்கான்னு தெரியலையே. கரண்ட் எல்லாம் இருக்கும். பால் எடு. மில்க், வாட்டர். உள்ள ஏறி உட்காரு. உள்ள ஏறி உட்கார்ந்துட்டு ஸ்டவ் எடுத்து என் தலையில வைக்கிறாரு. மடியில வச்சுக்கோ. ஐயா, நீ வேணா இங்க ஸ்டூல் மாதிரி உட்காரு. நான் முதுகில வேணா வச்சுட்டு இண்டக்ஷன் வச்சு பண்றேன். டீயும் வச்சு கொடுக்கணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் காஃபி தானே வைக்க போறேன். சாரி, காஃபி வச்சு கொடுக்குறேன் உனக்கு. சீக்கிரம் வை. நம்மளோட தலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழியாக காஃபி வச்சுட்டா. ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காந்தே வச்சுட்டா. நான் இந்த நாத்தத்தில் எப்படி குடிக்க போறேன்? நைட்டு வந்துட்டு உள்ள உட்காந்து நீ சாப்பாடு ஆக்க போற. ஏன்டா? சப்பாத்தி தான் தலை. நம்ம இதில் சுட்டுருக்கோம்ல சப்பாத்தி. எனக்கு இப்பவே கால் எவ்வளோ வலிக்குது தெரியுமா? சரி, முதல்ல நீ டீ ஊற்று, காஃபி ஊற்று, அதுக்கப்புறம் பார்ப்போம். காஃபி ஊற்று. நீ குடி. எனக்கு இதுக்குள்ள உட்காந்து குடிக்க முடியாது. நான் இப்போ -டிகிரியில் இருக்கிறதுனால காஃபி சில்னஸ் ஆயிடும். அதெல்லாம் ஆகாது, எடுத்து குடி. -டிகிரி ஆஃப் பண்ண ஃப்ரிட்ஜ். குடி. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா காஃபி எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக வந்துட்டு வெளியே போகிற ஒரு ஒர்க் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு, அதை போய் வாங்கிட்டு வரணும். வீடு தெரியாதவங்க ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்துட்டு நம்ம தலை உள்ளதாக உட்கார போகிறோம். கேமரா இங்கே தான் இருக்க போகுது. நான் வந்துட்டு போயிட்டு வர போகிறேன். நீங்களும் உட்காந்து வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணுங்க. ஏண்டி ரொம்ப வலிக்குது இடுப்பெல்லாம். உட்கார்ந்து பாரு. நான் வெளியே போய் 7 நிமிஷம் தாச்சா? அப்புறம்
8 hours 9 hours உட்காந்து பாரு இப்படியே குறுகி உள்ள நீ குட்டியா தானே இருக்க. சாஞ்சு உட்கார கூட முடியல. இடையில ஸ்மெல்ல எனக்கு சளி பிடிச்சிருக்கு. தெரியுதா? தெரியுது. நான் எதுவும் பண்ண முடியாது மம்மி. இட்ஸ் a game பம்மி. இட்ஸ் a game. நீ ஒரு 5 மணி நேரம் உட்கார போதும். முடியாது அவ்வளவுதான். எனக்கு ரொம்ப வலிக்குது. நான் இப்பவே எந்திரிச்சிடுவேன். என்ன பம்மி பேசுற? 24 hours சேலஞ்ச் இது. 24 hours அடுத்த நாள் வரைக்கும் இப்படி உட்காருதா? அவ்வளவுதான். அப்புறம் என்ன அப்படியே ஹாஸ்பிடலுக்கே எடுத்துட்டு போவேன். மம்மி இப்படியே தான் போவால ஹாஸ்பிடலுக்கு. அந்த 500 வருஷம் கழிச்சு ஒரு மம்மி கிடைச்சது அதே மாதிரி போவா. எவ்வளவு வலிக்குது தெரியுமா? நீ கால் நீட்டிட்டு வேற உட்கார்ந்துட்டு இருக்க. யூ ராஸ்கல். அப்புறம் கால் நீட்டாம வெளிய வந்து தொலை வா. எந்திரி. ஓ என்னடி அப்படியே ஆயிட்டியா? சங்கி மங்கி. நான் வெளியே போனனால தான் இப்ப இவ்வளவு பிரச்சனை இல்ல. வெளியே போகாம இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்பவே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்னால முடியல. சரி ஓகே. நாங்கறனால தான் 8 hours உட்கார்ந்தேன். இல்லனா நீ குட்டியா இருக்க என்னால முடியாது. அது ஹைட்டா இருக்கறனால காலெல்லாம் மடக்கி வர முடியாது. அந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு. சரி ஓகே. அப்பனா இந்த வீடியோட பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்குனதுக்கு அப்புறம் வேணா ஜாலியா உட்கார்ந்து வீடியோ எடுப்போம். அப்பனா ஃப்ரிட்ஜ் தான் வாங்க போறியா? என்ன காசு வச்சிருக்கியா நீ? இல்ல. அப்புறம் ஏன்? சரி இந்த வீடியோ நீ தான் ஹீரோ. முடிச்சு விட்டுரு. சோ சக்சஸ்ஃபுல்லி நான் எத்தனை ஹார்ஸ் உட்கார்ந்து 9.5 hours. 9.5 hours ஆயிடுச்சா? 9.5 hours நான் உட்கார்ந்துருக்கேன் ஃப்ரிட்ஜுக்குள்ள. சக்சஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட். இடுப்பெல்லாம் சரியான வலி. கால் வலிக்குது. மண்டல வர ஈரமா இருக்கு. தண்ணி ஒவ்வொரு சொட்டா அப்பப்போ கிளிங்னு விழுந்துட்டு. ஓகே டாடா பை see you. ஓகே பை. டாடா பை see you. டாடா பை see you. டாடா பை see you. பை. பை.